FASTAG, Food Safety Training and Certification. What is FASTAG? Food Safety Training and Certification is a large-scale training and certification ecosystem for food business across the food value chain. உணவு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ் என்பது உணவு மதிப்பு சங்கிலி முழுவதும் உணவு வணிகங்களுக்கான ஒரு பெரிய அளவிலான பயிற்சி மற்றும் சான்றிதழ் சுற்றுச்சூழல் ஆகும். Persons successfully trained and certified under FASTAG will be termed as Food Safety Supervisor, FSS. FASTAG-இன் கீழ் வெற்றிகரமாக பயிற்சி பெற்ற மற்றும் சான்றளிக்கப்பட்ட நபர்கள் உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். Is FASTAG training mandatory? FASAI has made training mandatory for all central and state licensed FBOs under FSS Act October 6, 2017. அக்டோபர் 6, 2017 அன்று FSSS சட்டத்தின் கீழ் அனைத்து மத்திய மற்றும் மாநில உரிமை பெற்ற FBOக்களுக்கும் FSSகளுக்கும் பயிற்சியை கட்டாயமாக்கியுள்ளது. Each food business operator exceeding specified headcount needs to have at least one trained and certified person in their business premises to ensure food safety. ஒவ்வொரு உணவு வணிகமும் மற்றும் ஒவ்வொரு உணவு கையாளுபவர்களுக்கும் பயிற்சி பெற்ற மற்றும் சான்றளிக்கப்பட்ட உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர்களை கொண்டிருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. Why attend FASTAG training? To understand the basic concept of food safety and hygiene, certificate from FASAI after successful completion of the training, became a certified food safety supervisor. உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் பற்றிய அடிப்படை கருத்தை புரிந்து கொள்ளுதல், பயிற்சியை வெற்றிகரமாக முடித்த பிறகு FASAI-இன் சான்றிதழ் பெறுதல், சான்றளிக்கப்பட்ட உணவு பாதுகாப்பை மேற்பார்வையாளர் ஆக்குதல். What is the use of FASTAG? Food Safety Training and Certification is an initiative by FSSAI whereby food safety trainings are conducted for target groups in the food business to maximize knowledge and awareness of food safety regulations and policies to ensure food safety and hygiene. உணவு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் சான்றிதழ் FASTAG என்பது FASAI-இன் ஒரு முயற்சியாகும். இதன் மூலம் உணவு வணிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை உறுதி செய்வதற்கான கொள்கைகள் பற்றிய அறிவு மற்றும் விழிப்புணர்வை அதிகரிக்க உணவு பாதுகாப்பு பயிற்சிகள் நடத்தப்படுகின்றன. Our courses: Basic level course, அடிப்படை பயிற்சி. Advanced level course, advanced பயிற்சி. Special level course, சிறப்பு பயிற்சி. Basic level course. Basic level certification are meant for petty food business. Duration of each basic course is 5 hours. Courses are street food vending, catering, manufacturing, storage and transport and retail and distribution. அடிப்படை நில சான்றிதழ் சிறு உணவு வணிகத்திற்கானது. ஒவ்வொரு அடிப்படை பாடத்தின் காலமும் 5 மணி நேரம். படிப்புகள்: தெரு உணவு விற்பனை, கேட்டரிங் உற்பத்தி, சேமிப்பு அண்டு போக்குவரத்து மற்றும் சில்லறை விநியோகம். Advanced level course. Advanced courses and certification are state and central licensed food business. Duration of each course is of 7 hours. மேற்பட்ட படிப்புகள் மற்றும் சான்றிதழ் மாநிலம் மற்றும் மத்திய உரிமம் பெற்ற உணவு வணிகத்திற்கானவை. ஒவ்வொரு பாடத்தின் காலமும் 7 மணி நேரம். Courses are catering, manufacturing, processing, storage and transport, retail and distribution. கேட்டரிங், உற்பத்தி, செயலாக்கம், சேமிப்பு மற்றும் போக்குவரத்து மற்றும் சில்லறை மற்றும் விநியோகம். Special level course. Special course have been developed for high risk food business or the food business which requires special attention. Duration of special courses of 9 hours. விரைவில் கெட்டுப்போகக்கூடிய உணவு வணிகம் அல்லது சிறப்பு கவனம் தேவைப்படும் உணவு வணிகத்திற்காக சிறப்பு பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிறப்பு பாடத்தின் காலம் 9 மணி நேரம்.
Causes are milk and milk products, animal, meat and meat products, poultry, meat and meat products, fish and fish products, packaged water and water-based beverages, bakery level 1, bakery level 2, edible oil and fat health supplements and nutraceuticals. பால் மற்றும் பால் பொருட்கள், விலங்கு இறைச்சி மற்றும் இறைச்சி பொருட்கள், கோழி இறைச்சி மற்றும் இறைச்சி பொருட்கள், மீன் மற்றும் மீன் பொருட்கள், பேக்கேஜ் செய்யப்பட்ட நீர் மற்றும் நீர் சார்ந்த பானங்கள். பேக்கரி நிலை 1, பேக்கரி நிலை 2, சமையல் எண்ணெய் மற்றும் கொழுப்பு, சுகாதார துணை பொருட்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள். மேம் எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க மேம். ஆ ஓகே சார், மியூட் பண்ணிடுங்க. சார் லைன்ல இருக்க எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க சார். நீங்க மியூட் பண்ணா மட்டும்தான் நான் பேசுறது எல்லாருக்கும் தெளிவா கேட்கும். அதனால எல்லாரும் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, மியூட் போட்டுக்கோங்க சார். சார் எல்லாருமே கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, உங்க ஆடியோ எல்லாம் பாலமுருகன் சார் லைன்ல இருக்கீங்களா? சார் பாலமுருகன் ராமூர்த்தி சார் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. மிஸ்டர் ராமூர்த்தி, சுதா மேடம் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, உங்களோட ஆடியோ மியூட் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்லும் போது அன்மியூட் பண்ணிட்டு உங்க டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே ஃபைன். சலீம் சார் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த உணவு பாதுகாப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரு ட்ரைனிங் கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரைனிங் கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ண நோக்கம் என்னன்னாக்கா, உணவு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கறது மட்டும்தான். இந்த உலகத்துல இருக்க எல்லா உணவுப் பொருட்களையும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 5 பிரிவுகளா பிரிச்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னாக்கா, பழங்கள் மற்றும் காய்கறிகளை ஒரு பிரிவாகவும், கொழுப்பு மற்றும் எண்ணெய் உணவுப் பொருட்களை ஒரு பிரிவாகவும், தானியங்கள் பருப்பு வகைகளை ஒரு பிரிவாகவும், பால் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை ஒரு பிரிவாகவும், மீன் முட்டை மற்றும் அசைவம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை ஒரு பிரிவாகவும் பிரிச்சிடலாம். இப்போ இந்த உணவுப் பொருட்களுடைய தன்மைகள் பாதுகாக்கப்படுகிறதா அந்த உணவுடைய கேரக்டர்ஸ் சொல்லுவாங்க, பண்புகள். அந்த பண்புகள் பாதுகாக்கப்பட வேண்டுமே என்றால் உணவு பாதுகாப்பு சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை நம்ம பின்பற்றணும், சரிங்களா? இப்போ பண்புகள் ஜென்ரலா கேரக்டர் அப்படின்னா என்னன்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அதோடைய இயற்பியல் பண்புகள் இருக்கும், வேதியியல் பண்புகள் இருக்கும், உயிரியல் பண்புகள் இருக்கும், மற்றும் உணர்வு சார்ந்த பண்புகள் இருக்கும். உணர்வு சார்ந்த பண்புகள்னாக்கா நம்ம ஃபீல் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்வீட் நம்ம சாப்பிட்டோம்னா அது ஸ்வீட்டா இருக்கு, இனிப்பா இருக்கு அப்படின்னு நம்மளால உணர மட்டும்தான் முடியும். கசப்பா இருக்கு அப்படின்றத நம்ம உணர மட்டும்தான் முடியும். அப்போ இத்தகைய பண்புகள் உணவுப் பொருட்கள்ல எல்லா உணவுப் பொருட்களையுமே கண்டிப்பா இருக்கணும். அந்த உணவுப் பொருட்கள் பண்புகளை நான் 4 பண்புகளையும் சொல்றேன், நீங்க 4 பண்புகளையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் பேர் எல்லாம் கேக்குறீங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் இயற்பியல் பண்பு அப்படின்னா என்னன்னாக்கா, அந்த உணவுப் பொருளுடைய கலர். நம்ம ஒரு உணவுப் பொருளை பார்த்த உடனே நம்ம என்னெல்லாம் நோட்டீஸ் பண்றோமோ அந்த உணவுப் பொருளுடைய இயற்பியல் பண்பு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ஸ்வீட் ஷாப் போயிட்டு ஒரு லட்டு வாங்க போறேன். அப்ப லட்டு வாங்கும் போது அந்த லட்டு என்ன பார்ப்பேன், அந்த லட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷேப் கரெக்டா இருக்கா, எங்கேயும் உடையாம இருக்கா, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த லட்டு நல்லா கலர்ஃபுல்லா இருக்கா, அந்த லட்டுல அங்கெங்க முந்திரி அந்த மாதிரி முந்திரி அந்த விஷயங்கள் எல்லாமே லட்டுல மிக்ஸ் பண்ணிருக்காங்களா, இதெல்லாமே நம்ம பார்த்த உடனே தெரியக்கூடிய விஷயங்கள் தான் அந்த உணவுக்குரிய இயற்பியல் சார்ந்த பண்புகள்.
வேரியல் சார்ந்த பண்புகள். இப்போ நம்ம ஒரு ஆட் பாக்குறோம், டிவில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறோம், அதுல என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க இந்த உணவு பொருளை சாப்பிட்டீங்கன்னா இந்த உணவு பொருள் நீங்க வாங்கி சாப்பிடும்போது அது உங்களுக்கு இரும்பு சத்து இருக்கும், கால்சியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கும் சொல்றாங்க இல்லையா. நீங்க உணவு பொருளை உண்ட பின்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் தான் அந்த உணவு பொருளே வேரியல் சார்ந்த பண்புகள். மூன்றாவது விஷயம் உயிரியல் சார்ந்த பண்புகள். எல்லா உணவு பொருளையும் வந்து பாத்தீங்கன்னா உயிரியல் பண்புகள் கண்டிப்பா இருக்கும். பால் பால் எடுத்துக்கணும்னா அதுல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாக்டீரியா இருக்கும். நம்ம பச்சை பாலை குடிச்சா உடம்பு கெட்டு போறதுக்கு காரணம் அந்த பால்ல இருக்கிற பாக்டீரியா நம்ம உடம்புல போயிட்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நோய் தொற்றை ஏற்படுத்தும். அதனால நம்ம பால் என்ன பண்றோம், நல்லா சுண்ட காய்ச்சி நல்லா காய்ச்சி அதுக்கு நம்ம அந்த பால்ல டீயோ காஃபியோ போட்டு குடிக்கிறோம். அந்த உணவு பொருளை ஒழிஞ்சிருக்கக்கூடிய அந்த உயிரியல் அந்த சின்ன சின்ன நுண்ணுயிரிகள் தான் அந்த உணவு பொருளுடைய உயிரியல் சார்ந்த பண்புகள். அந்த கடைசி விஷயம் தான் அந்த உணவு பொருளுடைய உணர்தல் சார்ந்த பண்புகள். ஒரு உணவு பொருளுடைய இந்த நான்கு பண்புகளும் பாதுகாக்கப்பட்டா மட்டும்தான் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரமான அதாவது குவாலிட்டியான ஃபுட் ஐட்டம், தவறான ஒரு உணவு பொருள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பண்புகள்ல ஏதாச்சும் ஒரு பண்பு ஒழுங்கா இல்லைன்னா கூட அதை நம்ம ஒரு தரமான உணவு பொருள் அப்படின்னு சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்ம ஒரு கடைக்கு போறோம், ஒரு உணவு பொருளை வாங்க போறோம், ஒரு பழமே வாங்க போறோம், ஒரு பழம் வாங்க போறோம் அப்படின்னாக்கா அந்த பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே கெட்டு போயிருந்தா நம்ம கண்டிப்பா வாங்க மாட்டோம், செதஞ்சு போயிருந்தா உடஞ்சு போயிருந்தா நம்ம கண்டிப்பா வாங்க மாட்டோம். இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பழத்தை நான் செதஞ்சு போன உடஞ்சு போன என்ன எனக்கே தெரியாம ஒரு அழுகி போன பழத்தை நான் வாங்கிட்டேன் அதை நான் கட் பண்ணி சாப்பிட்டேன்றப்போ ஆட்டோமேட்டிக் நமக்கு என்ன ஆகும், நம்முடைய உடல்நிலை கண்டிப்பா கெட்டு போகும். அப்போ சுகாதாரம் இல்லாத உணவுப் பொருட்கள், சுத்தம் இல்லாத உணவுப் பொருட்கள், பண்புகளே இல்லாத உணவுப் பொருட்களை நம்ம உட்கொண்டோம்னா கண்டிப்பா நமக்கு உணவு சார்ந்த வியாதிகள் வரதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு இல்லைங்களா. இப்போ உணவு பாதுகாப்பு அப்படின்னாலே வெறும் சட்டத்தை மட்டுமே சார்ந்தது அப்படின்லாம் கிடையாதுங்க. உணவு பாதுகாப்புன்றது மூன்று விஷயங்களை சார்ந்து இருக்கு. அதுல முதல் விஷயம் என்னன்னாக்கா சட்டம். உணவு பாதுகாப்புன்னு ஒரு சில வரையறைகள் இருக்கு, ஒரு சில சட்ட திட்டங்கள் இருக்கு, அந்த சட்ட திட்டங்களை பின்பற்றணும். அது ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் விஷயம் சட்டம். ரெண்டாவது விஷயம் எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் புரோட்டோகால் சொல்லுவாங்க, அதாவது நிலையான செய்முறை. சட்டம் என்ன சொல்றதுன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும், சட்டம் சொல்றதை நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். மூணாவது விஷயம் ரெக்கார்ட்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ். சட்டம் என்ன சொல்லுதுன்னு நமக்கு தெரிஞ்சு அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஃபாலோ பண்றோம்ன்றத பதிவு பண்ணி வைக்கிறது தான் ரெக்கார்ட்ஸ். அப்போ சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும், ஃபாலோ பண்ணா நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியும். அதனால நம்ம அடுத்த கட்டமா சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்களா. நான் சட்டம் அதாவது ஒரு எஃப்எஸ்ஓ உங்களுடைய பகுதிக்கு வராரு, வந்து இன்ஸ்பெக்ஷனுக்காக வராரு அப்படின்றப்போ அவரு என்னென்ன விஷயங்களை செக் பண்ணுவார், அதுதான் சட்டம். அதுல ஃபர்ஸ்ட் அவர் என்ன செக் பண்ணா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வாடிக்கையாளர்களின் பார்வைக்கு தெரியற மாதிரி தொங்கவிடப்பட்டுள்ளதா. ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்மளுடைய எஃப்எஸ்ஐ லைசன்ஸ் கடையில வாடிக்கையாளர்களுக்கு தெரியற மாதிரி நம்ம கண்டிப்பா தொங்கவிடப்பட்டு இருக்கணும், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், உங்களுடைய தரை கழுவக்கூடியதாகவும் சுவர் கழுவக்கூடியதாகவும் மேல் தளம் கொட்டாதவாறும் மற்றும் நீர் உறிஞ்சக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இப்போ மழையே பெய்யுதுன்னு நம்ம ஊர்ல வந்து மழை பெய்யுது, மழை பெய்யுதுன்றப்போ மேல் தளம் ஒழுங்க போடலாம் என்ன ஆகும், மழை தண்ணி உணவுப் பொருளை கலந்து அந்த இடமே நமக்கு கெட்டு போறதுக்கான அந்த இடத்துல இருக்க உணவுப் பொருட்கள் எல்லாமே கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால மேல் தளம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா மழை நீரை உறிஞ்சக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அடித்தளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தமா இருக்கணும், அதே மாதிரி அதுவும் நீர் உறிஞ்சக்கூடியதா இருக்கணும். நான் வந்து வாஷ் பண்றேன் டெய்லி டெய்லி நான் வந்து கடையே நான் வாஷ் பண்றேன் அப்படின்றப்போ வாஷ் பண்ண தண்ணி எங்கேயுமே செட்டில் ஆகாது, இந்த சின்ன சின்ன விரிசல் இருக்கிறதோ இல்ல ஓட்டை இருக்கிறதோ இல்ல பள்ளம் இருக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, சமதளமா இருக்கணும். அட் த சேம் டைம் அது தண்ணியை உரியாத மாதிரி இருக்கணும். அதே மாதிரி சுவர் பகுதி டைல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி தண்ணியை உரியாத தண்ணியை வந்து பாத்தீங்கன்னாக்கா உறிஞ்சக்கூடியதாகும், தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா உரியாதவாறு அமைக்கப்பட்டிருக்கணும். அடுத்த விஷயம் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட தயார் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், அதாவது சட்னி சாம்பார் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் இருக்குங்களா, தயார் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், நறுக்கிய காய்கறிகள், பழங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம சேமிச்சு வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட சில்லர் ஃபெசிலிட்டி இருக்கா, அதாவது குளிர்சாதன வசதி செய்யப்பட்டு இருக்கா அப்படின்றத நம்ம கண்டிப்பா பாயிண்ட் அவுட் பண்ணிக்கும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னன்னாக்கா உணவுப் பொருட்கள், சைவ உணவுப் பொருட்களும் அசைவ உணவுப் பொருட்களும் தனித்தனியாக பிரித்து வைக்கக்கூடிய வசதி நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்களா. நாலாவது விஷயம் சொல்றேன் பாருங்க, நாலாவது விஷயம் சைவ மற்றும் அசைவ உணவுப் பொருட்களை தனித்தனியாக சேமித்து வைக்கக்கூடிய வசதி செய்யப்பட்டு உள்ளதா சரிங்களா. அஞ்சாவது விஷயம், நம்முடைய மருத்துவ நம்முடைய உணவு பணியாளர்கள் அதாவது உணவுப் பொருளை கையாள்பவர்கள் வருடம் ஒரு முறையாவது மருத்துவ ஆய்விற்கு உட்படுத்தப்படுகிறார்களா. நம்முடைய ஃபுட் அனலிஸ்ட் யாரெல்லாம் உணவுப் பொருளை கையாளுறாங்களோ, சர்வீஸ்ல இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் இருக்கிறவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறையாவது மெடிக்கல் சர்டிபிகேட்,
நமக்கு பக்கத்துல நமக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போனோம்னா ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க அவங்களுடைய பார்வையில எந்த பிரச்சனையும் இல்ல. அதே மாதிரி அந்த மாதிரி அவருடைய தோள்கள் மூலமா பரவக்கூடிய வியாதிகள் எதுவும் கிடையாது அப்படின்றத நம்ம என்ஷூர் பண்ணி நம்ம அவங்ககிட்ட ஒரு சீலும் ஒரு சைனும் வாங்கி அதை நம்ம கண்டிப்பா டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த விஷயம் நமக்கு பெஸ்ட் கண்ட்ரோல்னு ஒருத்தர் வருவாங்க, அதாவது பூச்சி கட்டுப்பாடு, பூச்சி வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்காக ஒருத்தவங்க வருவாங்க. அதாவது கார்பரேஷன் வந்து நிறைய பேர் வந்து அந்த பூச்சி மருந்து தெளிச்சிட்டு போவாங்க. நம்ம இன்டர்னல் ஒரு சில கடைகள் வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் அப்படின்னு ஒருத்தவங்க வச்சுப்பாங்க. அப்படி நம்ம வச்சுட்டு இருக்க அந்த பூச்சி கட்டுப்பாடு நிறுவனம் லைசன்ஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா, உரிமம் வச்சிருக்காங்களான்னு செக் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், நம்ம அந்த பூச்சி மருந்து தெளிக்க வரவர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்டு பர்சனா, அதாவது அவருக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கா, நல்ல பயிற்சி பெற்ற ஒரு பர்சன் தான் வந்து நமக்கு பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் பண்றாரா அப்படின்ற நோட்டீஸ் பண்ணணும். மூணாவது விஷயம், அவங்க என்ன கெமிக்கல் யூஸ் பண்றாங்க, அந்த கெமிக்கலோட டைலூஷன் என்ன, அந்த டீடைல் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதுல ஏதாச்சும் ஒண்ணு இல்லைன்னா கூட நம்ம அவரை நம்மளுடைய பிரமிசஸ்குள்ள பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் பண்றதுக்கு நம்ம அலோவ் பண்ண கூடாது. அடுத்த விஷயம், நீங்க உங்க கடைகள்ல வாங்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எங்கெந்த நீங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மளிகை கடையில இருந்து வாங்குறீங்க, இல்ல சிக்கன் ஷாப்ல இருந்து மட்டன் ஷாப்ல இருந்து வாங்குறீங்க அப்படின்றப்போ அந்த மளிகை கடையோ இல்ல அந்த சிக்கன் ஷாப்போ அந்த மட்டன் ஷாப்ல லைசன்ஸ் எஃப்எஸ்ஏ லைசன்ஸ் ஒரு ஜெராக்ஸ் வாங்கி நீங்க வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய வெட்டு பலகை, நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காய்கறிகள் நறுக்குவதற்காகவும் அசைவ உணவுப் பொருட்கள் நறுக்குவதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய வெட்டு பலகைகள் குளோரின் நீர் கொண்டு சுத்தப்படுத்தப்படுகிறதா அப்படின்றத நம்ம சொல்லணும். அந்த குளோரின் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைவம் சம்பந்தப்பட்ட வெட்டு பலகைகளுக்கு 50 ppm ஆகவும் அசைவம் சம்பந்தப்பட்ட வெட்டு பலகைகளுக்கு 100 ppm ஆகவும் இருக்கணும். பிபிஎம்னா பார்ட்ஸ் பர் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் இந்த 50 ppm அந்த 100 ppm எப்படி சார் கால்குலேட் பண்றது அப்படின்னாக்கா ரொம்ப சாதாரண விஷயம். குளோரின் டேப்லெட் உங்களுக்கு நார்மலா கடைகள்ல மெடிக்கல் ஷாப் நீங்க போயிட்டு இந்த மாதிரி குளோரின் டேப்லெட் கடையில உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த குளோரின் டேப்லெட் வந்து நீங்க எடுத்துட்டு வந்து 30 liter தண்ணி, 30 liter தண்ணில நீங்க 4 tablets போட்டீங்கன்னா அது 100 ppm, 30 liter தண்ணில நீங்க 2 tablets போட்டீங்கன்னா அது 50 ppm. சைவம் சார்ந்த வெட்டு பலகைகள், கத்திகள், அதை அந்த அந்த பீல்டுக்காக யூஸ் பண்ற மெஷின்ஸ் அது எல்லாத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குளோரின் தண்ணியை கொண்டு நம்ம சுத்தப்படுத்தணும்னா கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் எதுவுமே அதுல இருக்காது. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா தேங்காய் துருவல் ஒரு மிஷின் இருக்குன்னு நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காவை நல்லா துருவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தேங்காய் துருவல் மிஷினை ஒழுங்கா கிளீன் பண்ணாம மறுபடியும் வேற ஒரு தேங்காவை அதுல துருவி நம்ம சட்னி செய்யணும் நினைங்களேன், அந்த சட்னி என்ன ஆகும்னா சீக்கிரமா கெட்டு போயிடும். அதுக்கான காரணம் என்னன்னாக்கா அந்த பழைய உணவுப் பொருள்ல நிறைய நுண்ணுயிர்கள் இருந்திருக்கும், அந்த நுண்ணுயிர்கள் புதிய உணவு கூட கலந்தா கண்டிப்பா அந்த புதிய உணவுப் பொருள் சீக்கிரமா கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போகாம இருக்கணும்னாக்கா அந்த அந்த பாத்திரமா இருந்தாலும் சரி, இல்ல அந்த மெஷினரி ஐட்டமா இருந்தாலும் சரி, இல்ல அந்த கட்டிங் போர்டு நைஃப் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம குளோரின்ல 50 ppm குளோரின் மிக்ஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி சுத்தமா சுகாதாரமா வச்சுட்டா மட்டும்தான் உணவுப் பொருள் பாதுகாப்பாகவும் சீக்கிரம் கெட்டு போகாதாவும் இருக்கும். அடுத்த விஷயம், நீங்க சமைச்ச உணவுப் பொருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் எவ்வளவு நேரம் நம்ம ஹோட்டல்ல ஹோல்டிங்ல நமக்கு பெயின் பெயின் ஒரு சிஸ்டம் வச்சிருப்போம், சமைச்ச உணவுப் பொருள் நம்ம அதை போட்டு வச்சிருப்போம், போட்டு வச்சு நம்மளுக்கு சாப்பாடு யாருக்கிறோம் அவங்க நம்ம சப்ளை பண்ணும். அந்த பெயின் பெயின்ல உணவுப் பொருள் எவ்வளவு நேரம் இருக்குன்னாக்கா மேக்ஸிமம் 2.5 hours. 2.5 hours மேல உணவுப் பொருள் நம்ம அதை வச்சு சப்ளை பண்ணக்கூடாது. எதனால அப்படின்னாக்கா ஒரு உணவுப் பொருள் 2.5 hours தாண்டி போகுதுன்றப்போ அதோடைய வெப்பநிலை படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். எப்போ அதோட வெப்பநிலை 65 கீழே போகுதோ அப்பவே கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள் வளர்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அதுல அமைஞ்சிடும். அது பாக்டீரியா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன வைரஸா இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருள் இருந்ததுன்னா 6 degrees centigrade இருந்து 64 degrees centigrade வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம டேஞ்சர் ஜோன், 65 degrees 6 degrees centigrade வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம டேஞ்சர் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன இந்த டேஞ்சர் ஜோன்னாக்கா இந்த வெப்பநிலையில அந்த நுண்ணுயிரிகள் வளர்வதற்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். அதுக்கு தேவையான உணவு கிடைக்கும், அதுக்கு தேவையான காற்று கிடைக்கும், அதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த வெப்பநிலையில கிடைக்கும். அதனாலதான் நம்ம சமைத்த உணவுப் பொருட்களை 65 degrees centigrade மேலதான் இருக்கணும், அதை நம்ம செக் பண்ணி தான் அந்த உணவுப் பொருளை சாப்பிடவும் பண்ணணும். அதனால நம்ம சமைச்ச உணவுப் பொருளை பெயின் பொருளை வச்சோம்னாக்கா 2.5 hours மிகாமல் இருக்கணும். நம்ம 2.5 hours அந்த உணவுப் பொருளை நம்ம என்ன பண்ணோம்னாக்க சேல் பண்ணிடணும். இல்ல சார் 2.5 hours மேலாம் வச்சுட்டு இருக்கேன் சார் என்ன அப்படின்னாக்கா அந்த உணவு கூடிய வெப்பநிலை 65 குறையாம பாத்துக்கணும். அதாவது பெயின் பெட்ல நம்ம ஹீட் வாட்டர் ஹாட் வாட்டர் கொடுத்துட்டே இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம பண்றோம் அப்படின்றப்போ அந்த உணவுப் பொருளோட அந்த தன்மையும் அந்த உணவுப் பொருள் எதுவுமே நம்ம அந்த அந்த பாதுகாப்புக்கான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும். அடுத்த விஷயம், உங்களுடைய
எப்படி நம்ம சூடான உணவுப் பொருளை 65 டிகிரி சென்டிகிரேடுக்கு மேல நம்ம சப்ளை பண்ணோம் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி குளிர்ந்த உணவுப் பொருட்கள் அது வந்து பாத்தீங்கன்னா மோர் இல்ல இந்த மாதிரி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு 0 to 5 டிகிரி சென்டிகிரேட்குள்ளதான் இருக்கும். ஏன்னா 5 நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த 5க்கு மேல 65க்கு கீழே வந்து பாத்தீங்கன்னாக்க டேஞ்சர் ஜோன் அந்த ஜோன்ல பாக்டீரியாஸ் எல்லாமே வளர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 0 to 5 டிகிரி சென்டிகிரேட்ல பாக்டீரியாஸ் எதுவுமே வளராது. 65 டிகிரி சென்டிகிரேட் மேல போகும்போது அந்த பாக்டீரியா சீக்கிரம் செத்து போயிடும். அதனால எப்படி சமைத்த உணவுப் பொருட்களை 65 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேல கொடுக்கணுமோ அதே மாதிரி குளிர்ந்த உணவுப் பொருட்களை 0 to 5 டிகிரி சென்டிகிரேட்டுக்குள்ள நம்ம அந்த உணவுப் பொருளை கொடுக்கணும். அதே மாதிரி உணவுப் பொருட்களை வண்ணங்கள் பயன்படுத்துறது ஒரு விஷயம் இருக்கு. கலர்ஸ் நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா, கலர்ஸ் எல்லாமே. அது வந்து பாத்தீங்கன்னா பரவலா ஸ்வீட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய ஸ்வீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கலர் யூஸ் பண்ணுவாங்க. உணவுப் பொருட்கள் அல்லாத விஷயங்களையும் கலர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சாப்பிட்ற டேப்லெட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கும், வீட்டு உபயோகப் பொருட்கள்ல கலர்ஸ் இருக்கும், காஸ்மெட்டிக்ஸ்ல கலர்ஸ் இருக்கும். ஸோ கலரோட இம்பாக்ட் நிறைய இருக்கு, நிறைய இடத்துல கலர் இருக்கு. ஆனா மத்த கலருக்கும் உணவுல நம்ம பயன்படுத்துற கலருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஒரு மத்த எந்த ஒரு கலரையும் உணவுப் பொருள் பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி உணவுப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய கலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா உணவுப் பொருளையும் பயன்படுத்த முடியாது. குறிப்பா எண்ணெய் போட்டு சமைக்கிற உணவுப் பொருள், எண்ணெயில் பொறித்த உணவுப் பொருட்களில் நம்ம வண்ணங்களை செயற்கை வண்ணங்களை பயன்படுத்தவே கூடாது. அப்போ செயற்கை வண்ணங்கள் எங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மிட்டாய் எல்லாம் செய்யறாங்க இல்லையா, மிட்டாய் செய்யற நிறுவனத்துல பயன்படுத்தலாம், கூல்ட்ரிங்க்ஸ்ல பயன்படுத்தலாம், கன்ஃபெக்ஷனரி ஐட்டம்ஸ் அதாவது கேக் இருக்கு இல்லைங்களா கேக்ல பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கார வகைகள் புஜ்ஜி பூந்தி அது மாதிரி கார வகைகளும் இந்திய இனிப்பு வகைகள் இதுல மட்டும்தான் நம்ம கலர்ஸை யூஸ் பண்ணணும். அதுவும் எவ்வளோனாக்கா 100 ppm 100 ppm மேல கலர்ஸை நம்ம யூஸ் பண்ண கூடாது. இதை தாண்டி வர எந்த ஒன்று அது சிக்கனா இருக்கட்டும், மட்டனா இருக்கட்டும், பிரியாணியா இருக்கட்டும், இல்ல மஞ்சூரியன் கோபி மஞ்சூரியனா இருக்கட்டும், இல்ல பன்னீர் பட்டர் மசாலா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த உணவுப் பொருளையுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொறிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்ல வண்ணங்களை செயற்கை வண்ணங்களை கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாது. அதுக்கப்புறம் நம்முடைய சமையல் அறை, உணவு சம்பந்தப்பட்ட இடம், சமையல் அறை மட்டும் கிடையாது, சமையல் அறை, ஸ்டோர், ரெஸ்டாரண்ட், உணவு சம்பந்தப்பட்ட இடம் எதுவா இருந்தாலும் அங்கே தகுந்த வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம் கண்டிப்பா இருக்க வேண்டும். இப்போ வெளிச்சம் காற்றோட்டம் இல்லைனாலும் அந்த உணவுப் பொருள் சீக்கிரமா கெட்டு போயிடும். நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அதே மாதிரி உணவுப் பொருட்களும் சுவாசிக்கும். அதுக்கான தகுந்த காற்றோட்டம் இருந்தா மட்டும்தான் அந்த சுவாசம் ஒழுங்கா இருக்கும், இல்லைன்னா அந்த உணவுப் பொருள் சீக்கிரமா கெட்டு போயிடும். புழுக்கம் அதிகமா இருந்தால அந்த உணவுப் பொருட்கள்ல பூச்சிகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. ஈரப்பதம் அதிகமா இருந்தா அந்த உணவுப் பொருட்களோட பூச்சிகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. அதனால தகுந்த வெளிச்சம் காற்றோட்டம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் சேமிப்பு அறையில நம்ம வைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தரையில கண்டிப்பா படவே கூடாது. அதே மாதிரி சுவரை ஒட்டியும் வைக்கக்கூடாது. தரையில இருந்து 4 inches ஹைட்டும் சுவர்ல இருந்து 4 feet கேப்பும் கண்டிப்பா இருக்கணும். எந்த ஒரு உணவுப் பொருளும் தரையை ஒட்டியோ சுவரை ஒட்டியோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சுவரை ஒட்டி வைக்கிறதால ஈரப்பதம் அதிகமாகி சுவத்தோட ஈரப்பதம் அது மாதிரி தரையோட ஈரப்பதம் அதிகமாகி அந்த உணவுப் பொருள் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால எந்த உணவுப் பொருளையும் நம்ம தரையை ஒட்டியோ சுவரை ஒட்டியோ கண்டிப்பா வைக்க கூடாது. ஒரு ஹைட்ல தான் பேலட்னு ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க, பேலட்டை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்றப்போ ஸ்டெயின்லெஸ்ல இப்ப நிறைய பேலட்ஸ் வந்துருச்சு, அந்த மாதிரி பேலட்ஸ் போட்டு நம்ம அதுக்கு மேல உணவுப் பொருளை சேமிச்சு வைக்கிறதா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்றப்போ ஏதாச்சும் பெரிய பிளாஸ்டிக் பாத்திரம் வாங்கி அதை நம்ம யூஸ் பண்ணலாம், இல்ல ஏதாச்சும் ரேக் அடிச்சு ரேக்ல நம்ம யூஸ் பண்ணலாம். எதையுமே நம்ம தரையில படுற மாதிரியும் சுவர்ல படுற மாதிரி உணவுப் பொருளை கண்டிப்பா நம்ம வைக்க கூடாது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் அசைவ உணவுப் பொருட்கள், மீன் நம்ம வாங்குறோம், சிக்கன் வாங்குறோம், மட்டன் வாங்குறோம், இதெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்சலா வாங்குறோம்னு நினைக்கலாம், ஒரு பேக்கெல்லாம் வாங்குறோம். இப்ப நம்ம போய் கடையில போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வரது வேற, பேக்டு சிக்கன் பேக்டு மீட் வாங்குறது வேற. அந்த பேக்டு மீட் வந்து பாத்தீங்கன்னாக்கா -18 to -22 degrees centigrade தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். பேக்கட் ஐட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அசைவ உணவுப் பொருட்கள், மீன் சிக்கன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, மட்டன் இருக்கு, அந்த மாதிரி அசைவ உணவுப் பொருட்களை நம்ம சேமிச்சு வைக்கிற வெப்பநிலை எவ்வளவு இருக்குனாக்கா -18 to -22 degrees centigrade, அதாவது உறைபனி வெப்பநிலைன்னு சொல்லுவாங்க. குளிர்சாதன வெப்பநிலை 0 to 5, உறைபனி வெப்பநிலைன்றது -18 to -22 degrees centigrade. இந்த உறைபனி வெப்பநிலை மட்டும்தான் அந்த சமைக்கப்படாத அசைவ உணவுப் பொருட்களை வச்சிருக்கணும். எக்காரணம் கொண்டும் சமைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் உறைபனி வெப்பநிலைக்குள்ள போகவே கூடாது சரிங்களா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் அடுத்த விஷயம் குடிநீர். நம்ம சமைப்பதற்காகவும் உணவுப் பொருட்களை சமைப்பதற்காகவும் பாத்திரங்கள் கழுவுவதற்காகவும் குடிப்பதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் IS 10500 என்ற விதிமுறைக்கு உட்பட்டு இருக்க வேண்டும்.
நம்ம பயன்படுத்தக்கூடிய குடிநீர் வந்து பாத்தீங்கன்னா ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணலாம். அந்த ஆரோ வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேப்ல டெஸ்ட் பண்ணி ஐஎஸ் 10,500 இருக்கு அப்படின்றத 6 மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா நம்ம செக் பண்ணி ஆகணும். இது கவர்மெண்ட்ல அப்படி மேண்டரி. இதை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு தடையும் நம்ம தண்ணிய என்ஏபிஎல் லேப்னு சொல்லுவாங்க, என்ஏபிஎல் லேப்ல கொடுத்து ஐஎஸ் 10,500 குவாலிட்டி இன்சூரன்ஸ் நம்ம செக் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த விஷயம் எண்ணெய் பயன்படுத்துறது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் ஒரு தடவை யூஸ் பண்ணலாம், செகண்ட் டைம் யூஸ் பண்ணலாம், அதை திருப்பி திருப்பி ரீயூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 தடவைக்கு மேல பயன்படுத்தவே கூடாது. அந்த பயன்படுத்த 2 தடவைக்கு மேல பயன்படுத்த எண்ணெய் ரூகோன் அப்படின்னு ஒரு விஷயம் பயோடீசல் ப்ரொடக்ஷன் பண்றத வச்சிருப்பாங்க. நம்ம அந்த கேன்ல கொட்டி வச்சிட்டோம்னா ரூகோ கான்ட்ராக்டர்ஸ் வந்து அந்த ஆயில அதுக்கு என்ன ஃபீஸோ அதை கொடுத்துட்டு நம்மளோட காசை கொடுத்துட்டு 1 லிட்டருக்கு இவ்வளோ அப்படின்னு அவங்க வச்சிருப்பாங்க. 1 லிட்டருக்கு எவ்வளோ அதை கொடுத்து நம்ம வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அதை நம்ம வெளியே வேற எங்கேயும் நம்ம அதை சேல் பண்ணக்கூடாது. 2 தடவை பயன்படுத்தக்கூடிய உணவு 2 தடவை பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெயை நம்ம வெளியே எங்கேயும் சேல் பண்ணக்கூடாது. அரசு அங்கீகரிக்கப்பட்ட ரூகோ நிறுவனத்துக்கு மட்டும்தான் அந்த பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை நம்ம கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா நம்ம எண்ணெயை வந்து பார்த்தோம்னா யூஸ் பண்ணுவாங்க. எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ணி ரீயூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த உணவு பொருட்டிங்களா நம்மளுடைய ரைஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு மாதிரி உருண்டை பிடிச்சி போடுவாங்க. அப்படி உருண்டை பிடிச்சி போறதால வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னாக்கா கெட்டு போகாது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போனா அந்த பழைய விஷயம்லாம் வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு சில டெக்னிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா தரமா இருக்கா, ஒருத்தர் நான் பயன்படுத்திட்டேன், நான் பயன்படுத்தின அப்புறம் அந்த எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னாக்கா தரமா இருக்கா அப்படின்னு செக் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ஷாப்பிங் பிஎஸ் ஸ்டிக்னு ஒண்ணு ஒரு பிஎஸ்டி நீங்க வாங்கி அந்த ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெயை நல்லா ஆறுன அப்புறம் நீங்க வச்சு பாத்தீங்கன்னாக்கா அந்த வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா இளஞ்சிவப்பாகவோ சிவப்பாகவோ மாறிச்சுன்னா உங்களுடைய எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணும்போது ஒரு தடவை உணவுப் பொருளை சமைப்போம் ஒரு கலரே மாறிடும். கலர் மாறிடுச்சு நம்மளுடைய எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இல்ல அப்படின்னு நம்ம ஒரு முடிவு வராம கலர் மாறினாலும் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணினாக்கா பிஎஸ்டி வச்சு நம்ம நல்லபடியா அந்த உணவுப் பொருள் வந்து பார்த்து அந்த எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடைசி விஷயம் நம்ம உணவுப் பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சமைப்போம் இன்னொரு இடத்துல கொண்டு வந்து சேல் பண்ணுவோம். சோ மெயின் கிச்சன் ஒரு இடத்துல இருக்கும், ரெஸ்டாரண்ட் ஒரு இடத்துல இருக்கும். அப்படி ஒரு இடத்துல சமைச்சு உணவுப் பொருளை கொண்டு போகக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்டேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள், அந்த போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த வாகனம் சுத்தமா இருக்கா சுகாதாரமா இருக்கா அப்படின்றத நம்ம கண்டிப்பா ஒரு தடவை என்ஷூர் பண்ணிக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் சுகாதாரம் இல்லாத ஒரு வாகனத்தை பயன்படுத்தி உணவுப் பொருளை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனோம்னா அந்த உணவுப் பொருள் மிக விரைவில் கெடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போ இந்த லா இவ்வளவு பாத்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு சட்டம் சொல்ற விஷயங்கள் இவ்வளவுதான். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பா நம்மளுடைய பகுதியில நம்ம பின்பற்றியே ஆகணும். இந்த விஷயங்கள் நம்ம பின்பற்றலாம்னாக்கா என்ன மாதிரி விளைவுகள் வரும்னாக்கா அந்த உணவுப் பொருள் நமக்கு சீக்கிரமா கெட்டு போவதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். கெட்டு போன உணவுப் பொருள் நம்ம கொடுக்கறதால சாப்பிட்டு ஃபுட் பாய்சனோ அலர்ஜி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால உணவு பாதுகாப்பு சொல்ற இந்த விதிமுறைகள் நான் இப்ப இதெல்லாம் சொன்னேன்ல, இந்த எல்லா விதிமுறைகளும் நம்ம கண்டிப்பா பின்பற்றியே ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்த முக்கியமான விஷயம் நம்முடைய உணவுப் பொருளை கையாளக்கூடிய அந்த உணவுப் பொருளை கையாளுபவர்கள் தனி மனித சுகாதாரத்தை பின்பற்றுகிறார்களா அப்படின்றத நம்ம கண்டிப்பா டெய்லி செக் பண்ணி ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் தனி மனித சுகாதாரம் அப்படின்னா என்னன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கிச்சனுக்குள்ள போகும்போது ஹெட் கேப் போட்டு போறாங்களா ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் அவங்களுடைய யூனிஃபார்ம் சுத்தமா இருக்கா, அப்படி யூனிஃபார்ம் இல்லைன்றப்போ அவங்க போட்டு வர ட்ரெஸ் சுத்தமா இருக்கா, அவங்களுக்கு ஆப்ரான் வசதி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோமா, அவங்களுக்கு கை கழுவக்கூடிய வசதி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோமா, அதாவது ஹேண்ட் வாஷ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹேண்ட் வாஷ் இருக்கணும், பக்கத்துல ஒரு ட்ரை கிளாத், நல்லா ஒரு உள்ளிருந்த துண்டு, அப்படின்னாக்கா டிஷ்யூ பேப்பர், பக்கத்துல ஒரு சோப் ஆயில் கண்டிப்பா நம்ம வச்சிருக்கணும். நம்முடைய பணியாட்கள் வேலைக்கு வரும்போது கையை கழுவிட்டு தான் வேலைக்கு வரணும். வேலை செய்யும் போது அவங்களுக்கு கை அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா கை கழுவினு ஆகணும். அதுக்கான வசதி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோமா அப்படின்றத நம்ம கண்டிப்பா செக் பண்ணிக்கணும். இந்த விஷயங்கள்லாம் தாண்டி உணவு பாதுகாப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 7 விஷயங்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் தனி மனித சுகாதாரம், நீங்க சுத்தமா இருக்கீங்களா, உணவுப் பொருளை கையாளுபவர்கள் ஃபர்ஸ்ட் சுத்தமா இருக்காங்களா, தனி மனித சுகாதாரத்தை அவங்க பின்பற்றுறாங்களா, அந்த தனி மனித சுகாதாரத்தை அவங்க பின்பற்றுறாங்க அப்படிங்கிறதுக்கான மானிட்டரிங் சிஸ்டம் ஏதாச்சும் இருக்கா, டெய்லி அவங்க யாராச்சும் மானிட்டர் பண்றாங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த தனி மனித சுகாதாரத்துல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பாத்தீங்கன்னாக்கா இந்த நகம் கை விரல்களை நகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா ட்ரிம்டா வச்சிருக்கணும், நகம் வந்து வளர்க்க கூடாது. அடுத்த விஷயம் கையில கயிறு கட்டுறது, காப்பு போடுறது, பிரேஸ்லெட் போடுறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் இந்த
மணிக்கட்டுல இருந்து முழங்கை வரைக்கும் இருக்கவே கூடாது. இந்த கயிறு கட்டது இல்லாம முழங்கைக்கு மேலதான் இருக்கணும். இந்த முழங்கை இந்த மணிக்கட்டுல முழங்கை வரைக்கும் கண்டிப்பா கயிறு கட்டக்கூடாது. எதனால அப்படின்னாக்கா ஒரு சின்ன விஷயம், இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் கயிறு கட்டியிருக்கேன், அது வந்துதான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனா இருக்கும் இல்லீங்களா. அந்த காட்டன் என்ன பண்ணுனாக்கா நான் வந்து பாத்தீங்கன்னா கயிறு கட்டி நான் போயிட்டு நான் ஒரு வெசல வாஷ் பண்றேன், இல்ல நான் சாப்பிடுறேன், இல்ல நான் சமையல் செய்யறேன், ஏதோ ஒரு பண்ணன்றப்போ அதுல தேவையான விஷயத்த அந்த காட்டன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அது என்ன பண்ணுனாக்கா அப்சர்வ் பண்ண அந்த அந்த அழுக்கு அந்த கெட்ட விஷயம் எல்லாமே நம்ம வேற ஒரு உணவுப் பொருளை போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனாலதான் கையில கயிறு கட்டுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுகிறது உணவுப் பொருளுக்கும் அந்த உணவுப் பொருளை உண்பவர்களுக்கும் ரொம்பவே நல்லது. அடுத்த விஷயம் இந்த காப்பு போடுறது பேண்ட் போடுறது இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மெட்டல் கண்டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டாமினேஷன் ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னாக்கா மீன் குழம்பு செய்யறோம், ஒரு பாத்திரத்துல நம்ம மீன் குழம்பு செய்யறோம். மீன் குழம்பு செஞ்ச பாத்திரத்தை ஒழுங்கா கழுவாம நான் அதுல பால் சூடு பண்ணனா அந்த பால் என்ன ஆகும், கண்டிப்பா அந்த பால் கெட்டு போயிடும் இல்லையா. அதுக்கு பேர் தான் கண்டாமினேஷன். ஒரு அசைவ உணவுப் பொருள் செஞ்ச ஒரு பாத்திரத்தை ஒழுங்கா கழுவாம நான் ஒரு பாலை சூடு பண்றேன்றப்போ கெட்டு போகுது இல்லையா, இந்த ப்ராசஸ் பேர் தான் கண்டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் கையில காப்பு பேண்டு கயிறு இதெல்லாம் கட்டுறதால எனக்கு மெட்டல் கண்டாமினேஷன், அந்த உலோகத்தால அந்த உணவுப் பொருள் கெடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்த விஷயம் ஹெட் கேப் மாதிரி ஹெட் கேப் போட்டுதான் போனோம், ஆப்ரன் கட்டி தான் போனோம், ஷூஸ் பெட்டர் நம்ம என்ன பண்ணோம், ஷூஸ் நம்ம அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணோம், ஷூஸ் போட்டுதான் ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிளீன் ஷேவ் பண்றது, கிளீன் ஷேவ் பண்ணிட்டு தான் அவங்க உணவுப் பொருளை கையாளணும். இப்போ கொரோனா காலகட்டம் என்றதால கண்டிப்பா மாஸ்க் ரொம்ப ரொம்ப முக்கியம், மாஸ்க் இல்லாம நம்ம கிச்சனுக்குள்ள போகக்கூடாது. இந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம சுத்தமா இருந்தோம்னா நம்ம அந்த உணவுப் பொருள் நம்மளால கெட்டு போறத நம்ம கண்டிப்பா தடுக்க முடியும். சோ உணவுப் பொருள் கெடுவதற்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு முக்கியமான காரணம் இல்லைங்களா. நம்ம அந்த பழக்க வழக்கங்களை மாத்திக்கிறோம், நம்ம சேஃபா இருக்கிறோம், நம்மளால உணவுப் பொருள் கெட்டு போகாத அளவுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம நோட்டீஸ் பண்ணாக்கா நம்மளால அந்த உணவுப் பொருள் கெட்டு போகவே போகாது. அது ஃபர்ஸ்ட் விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு உணவுப் பொருளை கையாள போது சுத்தமா இருக்கணும். ரெண்டாவது விஷயம் அந்த உணவுப் பொருள் சமைக்கக்கூடிய இடம் வைக்கக்கூடிய இடம் ரொம்ப சுத்தமா இருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா கிளீனிங் அண்ட் சானிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளீனிங் அப்படின்னா சுத்தம், சானிடேஷன் அப்படின்னா சுகாதாரம். இந்த சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். சுத்தம் அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளுடைய பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு உணவுப் பொருளை பாதிக்கக்கூடிய விஷயத்த எடுக்கிறதுக்கு தான் சுத்தம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெஸ்டாரண்ட்ல டைனிங்ல ஒருத்தர் சாப்பிட்டு இருக்காரு, சாப்பிட்டு முடிச்சுட்டு போனப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சாம்பாரோ இல்ல அந்த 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 சாப்பாட்டோட வேஸ்டோ அந்த டேபிள்ல சதறி கிடக்குனா நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்க்ரப் பண்ணி இருப்போம் இல்லைங்களா. சோ கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த உணவுப் பொருளை கெடுக்கக்கூடிய அந்த விஷயத்த கிளீன் பண்றது பேர் தான் சுத்தம். கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாம்பாரை நம்ம தொடச்சு எடுத்துரும், சாம்பார் தொடச்சு எடுத்தாலும் அந்த இடத்துல கிருமிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படி இல்லையா. அதனால அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை ரிமூவ் பண்றது பேர் தான் சுகாதாரம். நம்ம ஹாட் வாட்டர் போடுவோம், இல்ல வேற ஆச்சுன்னு பார்த்தா சோப் ஆயில் போட்டு கிளீன் பண்ணுவோம், அதெல்லாம் ஏன் பண்றோம்னாக்கா அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் உணவுப் பொருளை கெடுத்துடக்கூடாது அப்படிங்கறது நம்ம பண்றது தான் சுகாதாரம். இப்போ சுத்தம்னா கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த உணவுப் பொருளை கெடுக்கிற விஷயத்த எடுக்கிறது, சுகாதாரம்னா கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகளை அந்த உணவுப் பொருளை அண்டாம நம்ம பாத்துக்கிறது தான் சுகாதாரம். அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் நம் சுத்தமா இருக்கணும், ரெண்டாவது விஷயம் நம்ம வேலை செய்யக்கூடிய அந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுத்தமா பாத்துக்கணும், மூணாவது விஷயம் அந்த சேகரிப்பு முறை உணவுப் பொருளை நம்ம சேமிச்சு வைக்கிறோம் இல்லைங்களா. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரிட்ஜ் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ரிட்ஜ் எடுப்போங்களேன், ஒரே ஃப்ரிட்ஜ்ல வெஜ் நான்வெஜ் ஒன்னா வைக்கிறது, இல்ல ஒரே பிளேட்ல ஒரு பக்கம் மீன் வைக்கிறது ஒரு பக்கம் சிக்கன் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய நமக்கு வந்து அறியாமையால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணிட்டு வரோம். இப்போ என்னன்னாக்கா ஒரு ஃப்ரிட்ஜ்ல ஒரு உணவுப் பொருள் இருக்குன்னாக்கா ஏதாச்சும் ஒரு 10 உணவுப் பொருள் இருக்குங்களா, அந்த 10 உணவுப் பொருள்ல ஏதாச்சும் ஒரு உணவுப் பொருள் கெட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா மற்ற உணவு 9 உணவுப் பொருள் ரொம்ப சீக்கிரம் கெட்டு போயிடும். எக்ஸாம்பிளுக்கு வெங்காயம் இருக்குன்னு வைங்களேன், வெங்காயம் பக்கத்துல ஒரு நீங்க கீரையை வைக்கிறீங்க, கீரையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈரப்பதம் எவ்வளவு இருக்கும், ரொம்பவே அதிகமா இருக்கும். கீரையோட ஈரப்பதம் ரொம்ப அதிகமா இருக்கிறதால பக்கத்துல இருக்கிற வெங்காயம் சீக்கிரமா கெட்டு போயிடும் சரிங்களா. அதனால உணவுப் பொருளை சேமிச்சு வைக்கிற அந்த முறையை நம்ம ஃபர்ஸ்ட் கத்துக்கணும், கத்துக்கிட்டு அந்த உணவுப் பொருளை நம்ம முறையா நம்ம சேமிச்சு வைக்கணும். எக்காரணம் கொண்டும் சைவ அசைவ உணவுப் பொருட்களை ஒன்னா வைக்க கூடாது. அதே மாதிரி அசைவ உணவுப் பொருட்கள்ல இந்த சிக்கன் மட்டன் ஃபிஷ் எல்லாத்தையுமே ஒரே தட்டுல ஒன்னா ஸ்டோர் பண்ணி வைக்க கூடாது. எப்பயுமே நம்ம குளிர்சாதன பெட்டியில வைக்கும் போது அந்த உணவுப் பொருளை நல்லா
மூடி போட்டு ஏர்டைட் கண்டெய்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மூடி போட்டு வைக்கலாம் அப்படின்னாக்கா கிளீன்ட்ரப் பண்ணி வைக்கலாம். அந்த உணவுப் பொருளை எக்காரணம் கொண்டும் திறந்த நிலையில வைக்கவே கூடாது. முக்கியமா ஒரு மூணு விஷயங்கள் இருக்கு, இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு. இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இந்த உணவுப் பொருட்களோட வாசனை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும், ரொம்ப ஹெவியா இருக்கும். இதை நான் கட் பண்ணி எடுத்து போய் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்னாக்கா, அந்த வெங்காயத்தோட வாசனை ஃப்ரிட்ஜ் முழுக்க பரவும். அந்த ஃப்ரிட்ஜ்ல நீங்க வெங்காயம் பார்த்து ஒரு பாலே வச்சிருக்கீங்களா, ஒரு பாலோ ஃப்ரெஷ் கிரீம் வச்சிருக்கீங்கன்னாக்கா, நீங்க அதை எடுத்து மோந்து பாத்தீங்கன்னா அதுல ஃப்ரெஷ் கிரீம் பாலுக்கு உண்டான எந்த ஒரு பண்பும் எந்த ஒரு தன்மையுமே இருக்காது. நீங்க மோந்து பார்க்கும்போது அதுல வெங்காய ஸ்மெல் மட்டும்தான் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அரைச்ச இஞ்சி பூண்டு எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அப்படியே வைக்கும் போது அதை நல்லா ஏர் டைட் கண்டெய்னர்ஸ், காற்று உள்ள போகாத அளவுக்கு, காற்று வெளியே வராத அளவுக்கு ஒரு டைட்டான ஒரு கண்டெய்னர் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறது ஒரு நல்ல பாதுகாப்பான உணவு கொடுப்பதற்கான ஒரு நல்ல பழக்கம். மூன்றாவது விஷயம், டிசைன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய டிசைன், நம்மளுடைய கிச்சன் இருக்கு இல்லைங்களா, கிச்சனோட டிசைன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம இருக்கு, அந்த அமைப்பு எப்படி இருக்கு, எப்படி இருக்கும் ஃபர்ஸ்ட்னாக்கா, அதுல ஒன்பது விஷயங்கள் நம்ம நோட் பண்ணும். ஒரு கிச்சனோட டிசைன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருப்போ அதுல நம்ம ஒன்பது விஷயங்கள் நோட் பண்ணும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் ஃப்ளோர், தரை. தரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாஷ் பண்றோம் அப்படின்றப்ப அந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணிக்க கூடாது. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னாக்கா எந்த கிராக்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, கண்டிப்பா வாஷபிளா இருக்கணும். அதுக்கப்புறம் வால், சுவர் இருக்கு இல்லைங்களா, சுவர் அதே மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா வாஷ் பண்ற மாதிரி இருக்கும். டைல்ஸ் முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா டைல்ஸ் போடுறது பெட்டர், ஏன்னா டைல்ஸ் போடாம வந்து பாத்தீங்கன்னா அது தண்ணியும் உரியாது, நல்லா வாஷபிளாகவும் இருக்கும். மூணாவது விஷயம் சீலிங், மேல்தளம். மேல்தளம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபிளேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, உதிர்ந்து கீழே கொட்டக்கூடாது. நம்ம நிறைய இடத்துல பாத்துருப்போம், நிறைய கடைகள் நம்ம எதிர்த்தமா பார்த்தாலும் நமக்கு தெரியும். ஒரு சில கடைகள் நம்ம போய் பாக்குறோம்னீங்களா, நம்ம கடைகள் நம்ம எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். நம்ம கடைகள்ல நம்ம போய் பார்த்தோம்னாக்கா மேல்தளம் ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உதிர்ந்து கொட்டும். அதாவது மழைக்காலங்களை வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ஒரு இடத்துல ஊறதாலோ இல்ல ஏசியோட தண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா சொட்டதாலையோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மேல்தளம் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயிண்ட் மேல்தளத்துல பெயிண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய பார்க்கலாம். ஆனா சீலிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேல்தளம் கொட்டாத மாதிரிதான் நம்ம சீலிங்க டிசைன் பண்ணி இருக்கணும். அடுத்த விஷயம் லைட்டிங், முடிஞ்ச அளவுக்கு நல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கண்ணாடி லைட் இருக்கு இல்லைங்களா, டியூப் லைட், கண்ணாடி டியூப் லைட் பயன்படுத்துறது அந்த உபயோகப்படுத்துறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. அதுக்கு பதிலா எல்இடி லைட்ஸ் சொல்லுவாங்க. எல்இடி லைட்ஸ் நீங்க பயன்படுத்தினாக்கா உங்களுக்கு அந்த ஒரு அபாயம், ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸாம் ஒரு இது கரண்ட் திடீர்னு அதிகமா வருது, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சப்ளை ரொம்ப கம்மியா வருது, திடீர்னு பஸ் திடீர்னு வெடிக்குது அப்படின்றப்போ அப்படி வெடிக்கிறதால நீங்க என்ன பண்ணலாம், அந்த கண்ணாடி துகள்கள் உணவுப் பொருட்களை கலகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால நம்ம கண்ணாடி சம்பந்தப்பட்ட விஷயங்களை சமையல தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண்ணாடி மின் விளக்குகள் பயன்படுத்துறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பயன்படுத்துகிற மின் விளக்குகள் மூடி போட்ட மின் விளக்குகளா இருந்ததுன்னா, எல்இடி லைட்டா இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர். அந்த வெளிச்சம் எவ்வளவு இருக்குனாக்கா 500-700 lux meters இருக்கணும். எப்படி நம்முடைய வெப்பநிலையை தெர்மோமீட்டர் அப்படின்னு ஒரு அளவுகள் வச்சிருக்கோமோ அதே மாதிரி வெளிச்சத்துக்கு லக்ஸிமீட்டர் அப்படின்னு ஒரு அளவுகள் இருக்கு. நம்மளுடைய உணவு சம்பந்தப்பட்ட இடம், உணவுப் பொருள் வர பாதையா இருக்கட்டும், ரிசீவிங் ஏன் சொல்லுவோம், உணவுப் பொருள் வர பாதை அந்த பாதையா இருந்தாலும் சரி, ஸ்டோரா இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருளை சேமிச்சு வைக்கிற இடம் ஸ்டோரா இருந்தாலும் சரி, மூணாவது அந்த உணவுப் பொருளை சமைக்கிற இடம் கிச்சனா இருந்தாலும் சரி, அந்த உணவுப் பொருளை நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்சலுக்காக வைக்கிற இடம், அந்த மாதிரி அது மாதிரி கடைசியா அந்த உணவுப் பொருளை நம்ம கொண்டு வந்து உணவகம் ரெஸ்டாரண்ட் சொல்லுவாங்க. இந்த எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா வெப்பநிலை எவ்வளவு இருக்குன்னாக்கா 500-700 lux meters ஆகும், கண்டிப்பா இருக்கணும். அடுத்த விஷயம் வென்டிலேஷன், காற்றோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. காற்றோட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா போதுமான அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிச்சன்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு விண்டோ வச்சிருக்கணும். விண்டோ வச்சா நமக்கு நல்லா காற்றோட்டம் இருக்கும். அதே மாதிரி அந்த அசுத்தமான காற்று வெளியே போறதுக்கு எக்ஸாஸ்ட் வச்சிருக்கணும். நம்ம எக்ஸாஸ்ட் வைக்கல அப்படின்றப்ப என்னன்னாக்கா அந்த அசுத்தமான காற்று உள்ளே சுத்திட்டு இருக்கும். அதனால உணவுப் பொருளை உற்பத்தி பண்றவங்களுக்கும் பாதிப்பு, உணவுப் பொருளுக்கும் பாதிப்பு. அதனால தகுந்த காற்றோட்டம் கண்டிப்பா இருக்கும். நம்ம வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீடு கிச்சனும் பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஒரு ஃபேன் வச்சிருக்கும். எப்படினாக்கா நம்ம சுவர் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சிருக்கும். நிறைய பேர் சொல்ற ஜென்ரலா சொல்ற கம்பெனி என்னன்னா சார் நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இத்தனை எக்ஸாஸ்ட் வச்சிருக்கேன், எனக்கு எக்ஸாஸ்ட் வச்சாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அசுத்தமான காற்று வெளியே போக மாட்டேங்குது, இங்க புகை மூட்டமாவே இருக்கு சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ற விஷயங்கள். இப்போ கிச்சனை நம்ம கட்டுறோம், கட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்ட் வைக்கிறோம். எக்ஸாஸ்டோட பர்பஸ் என்ன, நம்ம கிச்சனை சமைக்கும் போது வேற அந்த அசுத்தமான காற்று வெளியே போகணும் அப்படின்றது. அப்போ அந்த எக்ஸாஸ்ட் கரெக்டா தான் நம்ம லொக்கேட் பண்ணிருக்கோமா, கரெக்டான இடத்துல தான் பிளேஸ் பண்ணிருக்கோமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ரொம்ப முக்கியம் இல்ல. ஓகே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் வச்சிருக்கோம், அது கரெக்டான இடத்துல வச்சிருக்கோம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு வழி சொல்றேன், என்ன அப்படின்னாக்கா நம்ம
கிச்சன் இருக்கு இல்லைங்களா, கிச்சனுடைய கதிர் ஜன்னல் எல்லாத்தையும் நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிடுவோம், லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு ஒரு பலூன், ஒரு பலூன் எடுத்துப்போம். அந்த பலூனை எடுத்து நம்ம நல்லா ஊதிப்போம். பலூனை ஊதி நல்லா டைட்டா நம்ம கட்டிடுவோம். இப்போ கழுவி முடிக்கும், பலூன் ஃபுல்லா காத்துருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் ஆன் பண்ணுவோம். எக்ஸாஸ்ட் ஃபேன் ஆன் பண்ணிட்டு நான் அந்த பலூனை ரிலீஸ் பண்ணுவேன். அந்த பலூனை ரிலீஸ் பண்ணும்போது அந்த பலூன் எங்கேயுமே அலையாம தெரியாம நேரம் எக்ஸாஸ்ட் வழியா வெளியே போகுது அப்படின்னாக்கா நம்முடைய கிச்சன் உள்ள அந்த எக்ஸாஸ்ட் வச்சு கரெக்டா இருக்கு. கரெக்டான இடத்துல நமக்கு எக்ஸாஸ்டா லொகேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இல்ல அந்த அந்த பலூன் பண்ணாக்க அலைஞ்சி திரிஞ்சு உள்ளே சுத்திட்டு இருக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய எக்ஸாஸ்ட் வந்து கரெக்டான இடத்துல நம்ம லொகேட் பண்ணல அப்படின்னு நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஆறாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணீர். நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி போய் நம்ம சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணி IS 10500 IS 10500 அப்படின்னு லேப் டெஸ்ட் ஒரு பேராமீட்டர் இருக்கு. அந்த IS 10500 உட்படுத்தப்பட்ட தண்ணீர் குடிநீர் மட்டும்தான் நம்ம உணவுப் பொருட்களை சமைப்பதற்கும் குடிப்பதற்கும் நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்த விஷயம் டிரைனேஜ். நம்ம டிரைனேஜ் கண்டிப்பா கிச்சன்ல கண்டிப்பா டிரைனேஜ் ஒரு விஷயம் இருக்கு. அந்த டிரைனேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பா அதுல ஒரு காக்ரோச் ட்ராப், அதாவது கரப்பான், கரப்பான் பூச்சி வராம இருக்கிறதுக்கு. டிரைனேஜ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கரப்பான் பூச்சிலாம் இருக்கு இல்லையா, அந்த கரப்பான் பூச்சி மேல வராம இருக்கிறதுக்கு காக்ரோச் ட்ராப் நம்ம கண்டிப்பா வச்சிருக்கணும். அடுத்த விஷயம் வேஸ்ட் டிஸ்போசல் சொல்லுவாங்க, அதாவது குப்பை தொட்டி வசதி. குப்பை தொட்டி வந்து பாத்தீங்கன்னா தகுந்த மூடியுடன் மூடி நிலையில் இருக்க வேண்டும். அதாவது குப்பை தொட்டி வந்து பாத்தீங்கன்னா திறந்து வச்சு நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. குப்பை தொட்டி திறந்து இருக்கு, அதுல நான் அழுகி போன பழங்கள் போட்டிருக்கேன் அப்படின்றப்போ அதுல இருந்து ஈ கொசு இந்த விஷயங்கள் உள்ள வரத்தான வாய்ப்புகள் இருக்கு. இந்த அழுகிய வாசனை மற்ற உணவுப் பொருட்களை கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால நம்ம பயன்படுத்தக்கூடிய குப்பை தொட்டை கண்டிப்பா மூடி நிலையில் தான் இருக்கணும். உதவ நம்ம யூஸ் பண்றோமா, யூஸ் பண்ணப்போ அந்த குப்பை தொட்டி கண்டிப்பா மூடிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த பெட்டல் புஷ் ஓப்பனர் டஸ்ட்பின் அப்படின்னு சொல்லுவாங்க, பெட்டல் வச்சிருக்கோம் நம்ம கால அமுக்கணும்னா ஓப்பன் ஆகும், கால ரிலீஸ் பண்றப்ப க்ளோஸ் ஆயிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி குப்பை தொட்டிகளை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. அடுத்த விஷயம் எக்யூப்மெண்ட். நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த உபகரணங்கள் அது கண்டிப்பா ஃபுட் கிரேட் எக்யூப்மெண்ட்ஸா மட்டும்தான் இருக்கணும். அதாவது அந்த அந்த எக்யூப்மெண்ட்ல நான் உணவுப் பொருளை சமைக்கிறேன் அப்படின்றப்போ அந்த உணவுப் பொருள் நீங்க கெட்டு போகக்கூடாது. உணவு தரம் வாய்ந்ததாக மட்டும்தான் இருக்கணும். உணவு தரம் இல்லாத பாத்திரங்களை, உணவு தரம் இல்லாத இயந்திரங்களை நான் எக்காரணம் கொண்டும் பயன்படுத்த கூடாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நாம் பயன்படுத்தக்கூடிய கத்திகள் இல்லைங்களா, நம்ம கத்திகள் பயன்படுத்துவோம் காய்கறிகள் நறுக்குவதற்காக. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கத்திகளை பயன்படுத்துவோம். அந்த கத்திகள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இரும்பு அயன் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அயன் துருப்பிடிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம், இரும்பு துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணவு தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட் கிடையாது. அதற்கு மாற்றாக நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உணவு தரம் வாய்ந்த துருப்பிடிக்காத இரும்பு மட்டும் தான் நம்ம பயன்படுத்தணும். எக்காரணம் துருப்பிடிச்ச இரும்பு நம்ம பயன்படுத்தி உணவு காய்கறிகளை நறுக்கிறதோ பழங்கள் நறுக்கிறதோ நம்ம பண்ணக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு கிச்சன் டிசைன்ல இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் நம்ம கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணி ஆகும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த அந்த வென்டிலேஷன் காற்றோட்டம், அதை பத்தி நம்ம பேசணும்ல எவ்வளவு காற்றோட்டம் இருக்கணும் அப்படின்ட்டு. அது வந்து பாத்தீங்கன்னா கிச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு இருந்தாலும் 20-25 ஏர் சைக்கிள்ஸ் இருக்கணும். ஏன்னா கிச்சன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக அளவு புழுக்கமா இருக்கும், ஏன்னா அதிக அளவு வெப்பநிலையை நம்ம பயன்படுத்துறோம். அந்த இடத்துல எந்த 20-22 சைக்கிள் காற்றோட்டம் எனக்கு எனக்கு கிச்சன்ல இருக்கணும். ஸ்டோர் ரூம்ல எவ்வளவு இருக்கணும், 5 ஏர் சைக்கிள் வந்து ஸ்டோர்ல இருக்கணும். அதே மாதிரி கெஸ்ட் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா 6-7 சைக்கிளும், ரெஸ்டாரண்ட்ல 7-10 சைக்கிளும், பார்ல 20 சைக்கிளும், டாய்லெட்ல 20-22 சைக்கிளும். இந்த அளவு காற்றோட்ட வசதி நம்ம கண்டிப்பா செஞ்சு கொடுக்கணும். இந்த அளவு காற்றோட்டம் இருந்தா மட்டும்தான் அங்கே அசுத்தமான அந்த வாசனை துர்நாற்றம் வராம இருக்கும். சுத்தமா இப்ப நமக்கு பிளஸ் அண்டான ஒரு ஃபீல் இருக்கும். இது நம்ம வந்து தெரிஞ்சுக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம் பெஸ்ட் கண்ட்ரோல். நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பெஸ்ட் கண்ட்ரோல் லைசன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபார்ம் 8 அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது, வருஷத்துக்கு ஒரு முறை ரினியூ பண்ற மாதிரி இருந்தது. அது யார் கொடுப்பாங்கன்னாக்கா அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர், தமிழ்நாடு மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபார்ம் 8 அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ரினியூபிளா மீன் அந்த பெஸ்ட் கண்ட்ரோல் கன்சர்ன் பெஸ்ட் கண்ட்ரோல் ரினியூ பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா பெர்மனன்ட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அது ஃபார்ம் 3 ஃபார்ம் 8 யூஸ் பண்றவங்களும் யூஸ் பண்ணிருக்காங்க. ஃபார்ம் 3 பெர்மனன்ட் லைசன்ஸ். ஸோ பெர்மனன்ட் லைசன்ஸ் வச்சிருக்கவங்களும் அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால நம்ம எந்த பெஸ்ட் கண்ட்ரோல் பண்றோமோ அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபார்ம் 8 அல்லது ஃபார்ம் 3 கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் அதாவது வேளாண் துறை, வேளாண் துறையால அங்கீகரிக்கப்பட்டவங்களை மட்டும்தான் நம்ம
குழு வந்து தெளிக்கிறதுக்காக பயன்படுத்தணும். அது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்எஸ்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்எஸ்டிஎஸ்னா என்னன்னாக்கா அவங்க என்ன கெமிக்கல் யூஸ் பண்றாங்க, அது என்ன டைலூஷன் யூஸ் பண்றாங்க, அந்த கெமிக்கல் யதார்த்தமா எங்க கொட்டிடுச்சு இல்ல அது ஏதோ கையில பட்டுருச்சு காலில் பட்டுருச்சு அந்த மாதிரி ஏதாச்சும் படுது அப்படின்றப்போ நமக்கு என்ன நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலுதவி எப்படி எல்லாம் பண்ணணும் இப்படி எல்லாம் முதலுதவி பண்ணணும் அப்படின்றத அந்த எம்எஸ்டிஎஸ்ல அவங்க மென்ஷன் இருப்பாங்க. அது ஒரு ஜெராக்ஸ் நம்ம வாங்கி வச்சுக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பெஸ்ட் கண்ட்ரோல் வருவாங்க. பெஸ்ட் கண்ட்ரோல் வருவாங்க வந்து கரப்பாம்பூச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்து அடிச்சுட்டு போவாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலிக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பேர்னு ஒரு விஷயம் வைப்பாங்க. ஏன்னா எலிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வைக்கிறோம்னு இல்ல எலி பொடியே வைக்கிறோம்னு என்ன ஆகுனாக்கா அந்த அந்த சாப்பாடு அந்த எலி சாப்பிடும். சாப்பிட்டு போயிட்டு அந்த மருந்து எங்கேயாச்சும் சாப்பிட்டு எங்கேயாச்சும் போய் இறந்துருச்சுனாக்கா அந்த துர்நாற்றம் கிச்சனையே ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கெடுத்துரும். அதனால எலிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கம்பேர்டு மட்டும்தான் யூஸ் பண்ணும், வேற எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றப்போ அந்த அந்த எலிப்பொறி டிராப் மெஷின் சொல்லுவாங்க அந்த மெஷினை நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனா மருந்து எலிகளை கொள்வதற்காக மருந்துகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த மருந்துகள் பயன்படுத்தினாலும் அது சாப்பிட்டு போயிட்டு எங்கேயாச்சும் போய் செத்து போச்சுனாக்கா நமக்கு தான் பிரச்சனை. ஆனா அது ரொம்ப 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 நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு வராங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் மருந்து அடிச்சிட்டு போறேன் 15 வர வந்து மருந்து அடிச்சிட்டு போறேன் அப்படிலாம் இல்லாம நம்ம அவங்ககிட்ட ஒரு 4 விஷயங்களை நம்ம அவங்ககிட்ட ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா பூச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா வருதுன்னாக்கா என்ட்ரி அதாவது D4 விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த D4 ஃபர்ஸ்ட் D என்னன்னா டெனி என்ட்ரி, அதாவது பூச்சிகள் எலிகள் கரப்பூச்சிகள் வருவதற்கான அந்த என்ட்ரி பாயிண்ட் என்ன அப்படின்றத நம்ம அவங்களுக்கு ஃபுல்லா நமக்கு அவங்க ஃபுல்லா இன்ஸ்பெக்ட் பண்ணி சொல்லணும். சார் இங்க இருந்தா சார் கரப்பாம்பூச்சி வருது, இதை நீங்க எங்களுக்கு அடைச்சு கொடுங்க. ஏன்னா ஜஸ்ட் வராங்க மருந்துடிக்கிறாங்க போறாங்க மறுபடியும் கரப்பாம்பூச்சி வருது, வராங்க மருந்துடிக்கிற போறாங்க மறுபடியும் கரப்பாம்பூச்சி வருதுன்றது அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்காது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி கம்ப்ளீட்டா நமக்கு அரஸ் ஆகும். கரப்பாம்பூச்சி வருவதற்கான வழியை நம்ம ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணோம். ரெண்டாவது விஷயம் டெனி ஃபுட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிச்சன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூச்சிகள் வர்றது மிக முக்கியமான காரணங்கள் என்ன பாத்தீங்கன்னாக்கா உணவு. ஏன்னா நம்மளுடைய உணவகத்துல நம்மளுடைய கிச்சன்ல நம்முடைய சமையல் வந்து பாத்தீங்கன்னா செதறக்கூடிய அந்த தக்காளி செதறக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த எலி கரப்பாம்பூச்சி மாதிரி விஷயங்கள் எல்லாம் சாப்பிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உணவுப் பொருட்களை கீழே நம்ம வேஸ்ட் பண்ணாம உணவுப் பொருள் வேஸ்ட் வெறும் டஸ்ட்பின்ல மட்டுமே போட்டு அந்த டஸ்ட்பின் மூடியே வித்துக்கிறதால அவங்களுக்கு அந்த கரப்பாம்பூச்சிக்கும் அந்த பூச்சிகளுக்கும் அந்த எலி போன்ற விஷயங்களுக்கும் உணவுப் பொருட்கள் கிடைக்கிறது தடுக்க முடியும். சோ ஃபர்ஸ்ட் விஷயம் அவருடைய என்ட்ரி பாயிண்ட் தடுக்கணும், ரெண்டாவது விஷயம் அதுக்கு உணவுப் பொருள் போய் சேருவதை தடுக்கணும், மூணாவது விஷயம் ஷெல்டர். ஷெல்டர்னா அது கூட தங்குமிடம். எங்கெல்லாம் சுவர்கள்ல சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கோ, எங்கெல்லாம் சுவர்கள்ல விரிசல் இருக்கோ, எங்கெல்லாம் டைல் உடஞ்சிருக்கோ, எங்கெல்லாம் சுவிட்ச் பாக்ஸ்ல ஓட்டை இருக்கோ, இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு அதை நாம தங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி அதோட தங்கும் இடங்களை நம்ம ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணணும். என்ட்ரி பாயிண்ட் க்ளோஸ் பண்ணணும், அது ஃபுட்டு கிடைக்காம பாத்துக்கணும், மூணாவது அதை தங்குமிடம் க்ளோஸ் பண்ணணும், அண்ட் தென் ஃபைனலி டெஸ்ட்ராய், கடைசியாக தான் அதை நம்ம கொல்லணும். அந்த வந்து நம்ம கொண்டு கொண்டு போயிடுவோம், அது வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாச்சும் போய் முட்டி போயிடும், இல்லை அவர் என்ட்ரி பாயிண்ட் வேற எங்கேயாச்சும் இருக்கும், அப்படின்னா அது என்ன பிரீடான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால இந்த D4 சிஸ்டமா ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணாங்கனாக்கா பெஸ்ட்டை நம்ம கம்ப்ளீட்டா வித்ட்ரா பண்ண முடியும், கம்ப்ளீட்டா சரிங்களா. இப்போ இந்த கரப்பாம்பூச்சிலாம் இருக்குங்களா, இந்த கரப்பாம்பூச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா வரதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா செய்தித்தாள் பயன்பாடு, அட்டைப்பெட்டி பயன்பாடு. நம்ம எந்த அளவுக்கு கார்போர்ட் பாக்ஸ் அட்டைப்பெட்டி யூஸ் பண்றோமோ, எந்த அளவுக்கு நியூஸ் பேப்பர் யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு கரப்பாம்பூச்சி. ஏன்னா அந்த அந்த கரப்பாம்பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்டைப்பெட்டியோட வாசனைக்காகவே அது வரும். எங்க அட்டைப்பெட்டி இருக்கோ அங்க கண்டிப்பா கரப்பாம்பூச்சி இருக்கும், எங்க நியூஸ் பேப்பர் யூஸ் பண்றோமோ அங்க கண்டிப்பா கரப்பாம்பூச்சி இருக்கும். அதே மாதிரி எங்க மரத்தினால் ஆன விஷயங்கள் யூஸ் பண்றோம், ஏன்னா மரம் நம்ம ஃபர்ஸ்ட் தெரியும் மரங்கள், மரங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பூச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தங்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால மரத்தினாலான மற்ற விஷயங்களை நம்ம சமையல் அறையிலையும் சேமிப்பறையிலையும் மரத்தினால ரேக் இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தவிர்த்து விட்டோம்னா நம்ம பூச்சிகள் வராம முடிஞ்ச அளவுக்கு நம்ம இடத்த நம்ம பூச்சிகள் வராம நம்ம பாதுகாப்பா வச்சுக்க முடியும். சோ இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்டீரியல் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னாக்கா என்னன்னாக்கா உணவுப் பொருள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாங்குறது, நம்ம உணவுப் பொருள் வந்து ஒரு சைக்கிள் இருக்குங்க, உணவுப் பொருள் ஒரு சைக்கிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உணவுப் பொருள்ல ரிசீவிங் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். ரிசீவிங் ஏரியானாக்கா உணவுப் பொருள்ல வர வழி, உணவுப் பொருள் ரிசீவிங் ஏரியா தான் அதோடைய என்ட்ரி பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் ஸ்டோரேஜ் ஏரியா, மூணாவது விஷயம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஏரியா, நாலாவது விஷயம் ப்ரொடக்ஷன் ஏரியா, அண்ட் அஞ்சாவது விஷயம் ரெஸ்டாரண்ட்.
சோ இத தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் மேனேஜ்மென்ட்ல நம்ம டீப்டா அண்ட் டீடைலா பார்க்க போறோம். அல்ல ஃபர்ஸ்ட் அந்த ரிசீவிங் ஏரியாவை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். ரிசீவிங் ஏரியா எப்படி இருக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அந்த ஃப்ளோர் வால் சீலிங் எல்லாமே ப்ராப்பரா இருக்கணும். அதே மாதிரி அந்த ரிசீவிங் ஏரியால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாங்கக்கூடிய காய்கறிகள் வந்து பாத்தீங்கன்னா கழுவுவதற்கான வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கணும். நம்ம வாங்குற காய்கறிகள் எதுவுமே நம்ம பாத்தீங்கன்னாக்கா கழுவாம நம்ம உள்ள கொண்டு வரக்கூடாது. ரிசீவிங் ஏரியாவில அந்த காய்கறிகள் கழுவுவதற்கான வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கணும். அதே மாதிரி ரிசீவிங் ஏரியா உள்ள வர வந்து உள்ள வரும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா உணவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு விதமா வரும். என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து அந்த நாலு விதம் நாலு தன்மைகள்ல உணவு பொருள் வரும். அதுல ஃபர்ஸ்ட் கேரக்டர் என்னன்னாக்கா ட்ரை ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. உலர்ந்த உணவுப் பொருட்கள் நம்ம உணவுப் பொருட்கள் எவ்வளவு பிரிக்கலாம், நாலா பிரிக்கலாம். நம்ம வாங்கக்கூடிய உணவுப் பொருள் ஒரு கடையில போய் நான் பர்ச்சேஸ் பண்ண போறேன் அப்படின்றப்போ பர்ச்சேஸ் பண்ணும் போது அந்த உணவுப் பொருள் நான் எப்படி டிவைட் பண்ணலாக்கா நாலா டிவைட் பண்ணலாம். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்னாக்கா ட்ரை மெட்டீரியல் உலர்ந்த உணவுப் பொருட்கள். ரெண்டாவது விஷயம் பெரிஷபிள் அழுகக்கூடிய உணவுப் பொருட்கள். மூணாவது விஷயம் ஃப்ரோசன் உறை பணியில் வரக்கூடிய உணவுப் பொருட்கள். அண்ட் நாலாவது விஷயம் ரெடி டு ஈட் அப்படியே உண்ணக்கூடியது. ஒரு உணவுப் பொருள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்கெட் எக்ஸாம்பிள் ஒரு பிஸ்கெட் எடுத்துக்கோங்க. பிஸ்கெட் வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட் ஐட்டம். சிப்ஸ் எடுத்துக்கோங்க, சிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட் ஐட்டம். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அப்படியே உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள். வாட்டர் கேன் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட் ஐட்டம்ல வந்துடும். ட்ரை ஐட்டம் நம்ம வாங்குற மசாலா ஐட்டம் நம்ம வாங்குற எல்லா மசாலா ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் ட்ரையா மட்டும் தான் ஆகும். அது வந்து பாத்தீங்கன்னா அரிசி பருப்பு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரை ஐட்டம். அதுக்கப்புறம் பெரிஷபிள் அழுகக்கூடியது. அழுகக்கூடியது நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் காய்கறிகள். பொதுவா பழங்கள் காய்கறிகள் எல்லாமே பெரிஷபிள் அழுகக்கூடிய உணவுப் பொருட்கள். அண்ட் தென் ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம்ஸ் அதாவது நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் இருக்கீங்களா, நம்ம சிக்கனோ மட்டனோ நம்ம வாங்குறோம்ன்றப்போ ஃப்ரோசனோ வாங்குவோம். முக்கியமா ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரோசன்ல தான் வாங்குவோம், டீப் ஃப்ரீஸ்ல தான் நம்ம ரிசீவ் பண்ணுவோம். சோ இது வந்து ஃப்ரோசன். நம்ம உணவுப் பொருளை வாங்குறோம்னாக்கா அந்த உணவுப் பொருள் முழுக்க முழுக்க இந்த நாலு டைப்பா மட்டும்தான் இருக்கும். இதை தாண்டி வேற எந்த விதத்துலயும் இருக்காது. இப்போ உணவுப் பொருளை நான் வாங்கிட்டேன், வாங்கி நான் உணவுப் பொருள் என்ன பண்ண போறேன், சேமிச்சு வைக்க போறேன். இப்போ இந்த நான்கு பகுதிகளா நான் வாங்கக்கூடிய உணவுப் பொருட்கள் உள்ளிருந்த உணவுப் பொருள் இருக்கு, அப்படியே உணக்கூடிய உணவுப் பொருள் இருக்கு, அழகக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்கு, அதே மாதிரி உரை பணியில வைக்கக்கூடிய உரை பணியில வரக்கூடிய உணவுப் பொருள் இருக்கு. இந்த உணவுப் பொருளை நான் என்ன பண்றேன், அடுத்த ஸ்டோரேஜ் கண்டிஷன் நான் என்ன பண்றேன், என்னுடைய சேமிப்பு அறைக்கு கொண்டு போறேன். இப்போ இந்த உணவுப் பொருளை நான் சேமிப்பு அறைக்கு கொண்டு போகும்போது அந்த உணவுப் பொருள் நம்ம மூணா பிரிக்கலாம். எப்படின்னாக்கா மூணு ஸ்டோரேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ட்ரை ஸ்டோர். அந்த உலர்ந்த உணவுப் பொருட்களை அப்படியே நான் எப்படி என்ன பண்ணலாம், ரேக் எடுத்து அடிக்கலாம், ட்ரையாவே அடிக்கலாம், அதுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் தேவையில்லை. ரெண்டாவது விஷயம் சில்லர் ஸ்டோரேஜ். நான் வாங்குற பால் மற்றும் அழகக்கூடிய உணவுப் பொருட்கள் ஒரு சில காய்கறிகள் ஒரு சில பழங்கள் நம்ம அழுக்கூடிய சொல்ல விஷயங்கள் சொல்லிருக்கோம் இல்லையா, பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் சீக்கிரமா கெட்டு போயிடும். இந்த மாதிரி சீக்கிரமா கெட்டு கூட போகக்கூடிய உணவுப் பொருட்கள் சீக்கிரமாக அழுகக்கூடிய உணவுப் பொருட்கள் நான் என்ன பண்ணலாம், சில்லர் ஒரு ஃப்ரிட்ஜை வாங்கி ஃப்ரிட்ஜ்ல நம்ம ஸ்டோர் பண்ணலாம். மூணாவது ஸ்டோரேஜ் மெத்தட் என்னன்னாக்கா ஃப்ரோசன். ஃப்ரோசன்னாக்கா ஐஸ்கிரீம், சிக்கன் ரா சிக்கன், ரா மட்டன், ரா ஃபிஷ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வாங்கி சில்லர்ல வைக்க முடியாது, ஃப்ரோசன்ல தான் வைக்க முடியும். அதாவது -18 to -22 degrees centigrade இருந்தா மட்டும்தான் இந்த உணவுப் பொருட்கள் அதோடைய தன்மை மாறாம இருக்கும். இப்போ ஒரு ஐஸ்கிரீம் நான் வாங்கி ஃப்ரீசர்ல வைக்காம நான் ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்ங்களா, என்ன ஆகும், அந்த ஐஸ்கிரீம் மெல்ட் ஆயிடும். மெல்ட் ஆயிட்டு அதை நம்ம ஒரு ஐஸ்கிரீமா நம்ம அதை கன்சியூம் பண்ண முடியாது. அதனால அந்த ஐஸ்கிரீம் எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரீசர்ல வச்சா மட்டும்தான் நல்லா இருக்கும், ஃப்ரிட்ஜ் வச்சா நல்லா இருக்காது. நிறைய பேர் பொதுவாக சொல்லுவாங்க சார் இந்த மாதிரி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சாப்பிடும் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற சாப்பாடே நமக்கு கெடுதலான சாப்பாடா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது ஃப்ரிட்ஜோட வேலை என்னன்னாக்கா அந்த உணவுப் பொருள் கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது தான் ஃப்ரிட்ஜோட வேலை. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வியாதியை உண்டு பண்ணாது. எப்போனாக்கா அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுற வரைக்கும் ஒரு உணவுப் பொருளை நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன், அதை நான் எடுத்து நான் என்ன பண்றேன், சமைக்கிறேன், சாப்பிடுறேன், சமைச்சு சாப்பிட்ட அப்புறம் மறுபடியும் அந்த உணவுப் பொருள் ஃப்ரிட்ஜுல போகக்கூடாது. ரொம்ப சிம்பிளா சொன்னாக்கா நான் இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்றேன், இந்த சாம்பார் நைட் மீதம் ஆகுது, மீதமான சாம்பார் நான் எதுவுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறேன், அடுத்த நாள் அந்த சாம்பாடை நல்லா நான் சூடு பண்ணி சாப்பிடணும், சூடு பண்ணி சாப்பிடலாம் எனக்கு கண்டிப்பா பிரச்சனை வரும். சூடு பண்ணி சாப்பிட்டு அந்த சாம்பார் எனக்கு மறுபடியும் மீதம் ஆயிடுன்றப்போ மறுபடியும் அந்த சாம்பார் ஃப்ரிட்ஜுக்குள்ள போகக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்குள்ள சமைக்கப்பட்ட உணவுப் பொருள் ஒரே ஒரு இடம் போகணும், திருப்பி திருப்பி ரிப்பீட்டா போயிட்டே இருக்கக்கூடாது. அடுத்த விஷயம் தோசை மாவு. நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க வீடுகள்ல என்ன பண்ணாக்கா ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு தோசை மாவு என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நம்ம தேவையான எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
தப்பனா தப்பே கிடையாது. எப்ப அது தப்பு கிடையாதுனாக்கா அந்த தோசை மாவு நான் ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறது தப்பு கிடையாது, அதனால கண்டிப்பா மூடி போட்டு வைக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் மூடி போட்டு வைக்கணும், தரவிக்க கூடாது. அதே மாதிரி எனக்கு தேவையான தோசை மாவு நான் கரண்டி கையை யூஸ் பண்ணிடக்கூடாது, கரண்டில யூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும். அந்த மாவு நான் ஒரு சில என்ன பண்ணுவாங்க, அந்த மாவு அடுக்கு செட்டியோட கொண்டு போய் சமையல்ல வச்சு சமைச்சு முடிச்சப்புறம் அதுக்கப்புறம் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்க. அப்படி பண்ணவே கூடாது. தேவையான மாவை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த தோசை மாவு ஃப்ரிட்ஜுக்குள்ள போயிடும். வெளியே போயிட்டு ஒரு தடவை வெளியே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மாதிரி உள்ள வரது பாத்தீங்கன்னா நமக்கு எந்த விதத்திலையும் சேஃப் கிடையாது. அதனால நம்ம ஃப்ரிட்ஜையும் ஃப்ரீசரையும் பயன்படுத்தக்கூடிய முறையை ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையை பின்பற்றி நம்ம அந்த உணவுப் பொருளை உட்கொண்டோம்னா நமக்கு ஃப்ரிட்ஜ்ல சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு கண்டிப்பா வராது. ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயம். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நான் ரிசீவ் பண்ணிட்டேன், ரிசீவ் பண்ணி அடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். மூணாவது நான் என்ன பண்ண போறேன், சமைக்க போறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போறேன், சமைப்பதற்கு உண்டான இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு இட்லியே செய்யணும்னு, இட்லி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான மூலப்பொருள் என்னன்னாக்கா அரிசி. நான் ஸ்டோர்ல இருக்க அரிசி எடுத்து போய் டைரக்டா இட்லி செய்ய ப்ரீ ப்ரிப்பரேஷன், அதை வந்து பாத்தீங்கன்னா தயார்படுத்தணும், சமைப்பதற்கு உண்டான சூழ்நிலைக்கு தயார்படுத்தணும். அதுதான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்ப நான் பாத்தீங்கன்னா அரிசி என்ன இட்லி செய்ய போறேன், அந்த அரிசியை நான் ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் புடைப்பேன். புடைச்சு அதுல இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிஞ்சு உணவுப் பொருளுக்கு இருக்கக்கூடிய இப்போ வந்து பாத்தீங்கன்னா அரிசியில சணலோ நூலோ கல்லோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கின்றப்போ புடைச்சு நான் அதை எடுத்துருவேன். அதுக்கப்புறம் அந்த அரிசியை ஊற வைப்பேன், ஊற வச்சு அரைப்பேன். இந்த ப்ராசஸ் பேர் தான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ். ஃபோர்த் ஸ்டேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன். வாங்குறோம், ஸ்டோர் பண்றோம், ப்ரீப்பேர் பண்றோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், அந்த உணவுப் பொருளை நம்ம சேமிச்சு வைக்க போறோம், அந்த உணவுப் பொருளை சமைக்க போறோம். அந்த சமைக்கிறது பாத்தீங்கன்னா மொத்தம் இரண்டு விதமான முறைகள் தான் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹார்ட் மெத்தட் ஆஃப் ஹீட், ஹார்ட் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஹார்ட் ப்ரொடக்ஷன், இன்னொன்று பாத்தீங்கன்னா கோல்ட் ப்ரொடக்ஷன். ஹார்ட் ப்ரொடக்ஷன் என்னாக்கா எந்த எல்லாம் நம்ம வெப்பநிலையை பயன்படுத்தி நம்ம அந்த உணவுப் பொருளை செய்வோமோ அது ஹார்ட் ப்ரொடக்ஷன். கோல்ட் ப்ரொடக்ஷன் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூடு பண்ண போற கிடையாது, அது ஒரு டைப் ஆஃப் கோல்ட் ப்ரொடக்ஷன். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கன்ஃபெக்ஷனரி ஐட்டம்ஸ், அந்த கேக்லாம் செய்யறது பாத்தீங்கன்னா அப்படின்னு கோல்ட் ப்ரொடக்ஷன். சோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டா பண்ணலாம், ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹாட் ப்ரொடக்ஷன், ரெண்டாவது பாத்தீங்கன்னா கோல்ட் ப்ரொடக்ஷன். இது அந்த உணவு பொருளுடைய நாலாவது நிலை. கடைசி நிலை தான் அந்த உணவு பொருள் வந்து பாத்தீங்கன்னா டைனிங் போறது, அதாவது ரிசீவிங், ஸ்டோர், ப்ரீ ப்ரிப்பரேஷன், ப்ரொடக்ஷன், அண்ட் தென் ஃபைனலி அந்த உணவுப் பொருள் எங்க போகுதுன்னா ரெஸ்டாரண்ட் போகுது. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போதும் ஹார்ட் ஹோல்டிங் கோல்ட் ஹோல்டிங் ரெண்டு விஷயம் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹார்ட் ஹோல்டிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி ரைஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹார்ட் ஹோல்டிங்ல இருக்கும். இந்த மோர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மத்த இந்த மாதிரி இந்த ஐஸ்கிரீம் இந்த மாதிரி விஷயங்கள், அது மாதிரி பழங்கள் சாலட் எல்லாம் கொடுப்பாங்க ஃப்ரிட்ஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாலட் வச்சிருப்போம், இந்த நறுக்கிய பழங்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு கோல்ட் ஸ்டோரேஜ்ல வந்துடும். சோ ஹாட் ஃபுட்டை நம்ம ஹாட்டா தான் சப்ளை பண்ணோம், கோல்டு ஃபுட்டை நம்ம கோல்டா தான் சப்ளை பண்ணோம். எக்கான கொண்டும் ஹாட் ஃபுட்டோட டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 65 கீழே இருக்கிற மாதிரி நம்ம அந்த உணவுப் பொருளை இப்போ சப்ளை. என்னென்ன விஷயங்கள் நம்ம பாத்துருக்கோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் விஷயம் உணவுப் பொருளை எத்தனை வகைகளா பிரிக்கலாம் அது ஒண்ணு பாத்துருக்கோம். ரெண்டாவது விஷயம் உணவுப் பொருளுடைய பண்புகள் என்னென்ன அப்படிங்கறத பாத்துருக்கோம். மூணாவது விஷயம் உணவு பாதுகாப்புனா என்ன, உணவு பாதுகாப்போட அமைப்புனா என்ன அப்படின்னு பாத்துருக்கோம். நாலாவது விஷயம் உணவு பாதுகாப்போட சட்ட திட்டங்கள் என்ன, ஒரு உணவு நம்ம பாதுகாப்பா இருக்கணும்னாக்கா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும், அந்த உணவு பொருளோட சட்ட திட்டங்களை பாத்துருக்கோம். அஞ்சாவது விஷயம் தனி மனித சுகாதாரம் என்ன அப்படின்னு பாத்துருக்கோம். ஆறாவது விஷயம் மற்ற சுகாதாரம், கிளீனிங் அண்ட் சானிடேஷன், சுத்தம் மற்றும் சுகாதாரத்துடைய வித்தியாசங்கள் என்ன என்னன்றத நம்ம பாத்துருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை பத்தி பாத்துருக்கோம், சுத்தம் மற்றும் சுகாதாரம் வித்தியாசங்கள் என்ன நம்ம எப்படி வச்சிருக்கோம்னு பாத்துருக்கோம். அடுத்த விஷயம் பார்த்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டிசைன், நம்மளுடைய கிச்சனுடைய அமைப்பு எந்த தெளிக்க வரவங்க என்ன மாதிரி லைசன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கணும், என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணும் அப்படின்ற விஷயத்த நம்ம பிரேக் எடுத்துக்குவாங்க. இந்த பிரேக்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரேக் முடிச்சுட்டு 11:45 வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா
இது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கோ உங்களுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா க்வெஸ்சன் செக்ஷன் வச்சிருக்கோம். அந்த க்வெஸ்சன் செக்ஷன்ல உங்களோட டவுட்ஸை நீங்க கண்டிப்பா கேட்டு டவுட்ஸை நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த கிளாஸ் முடிஞ்சு நீங்க போகும்போது ஓகே நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம இந்த சர்டிபிகேட் வச்சிருக்கோம், ஃபாஸ்டர்னு ஒரு சர்டிபிகேட் வச்சிட்டு இருக்கோம், ஃபாஸ்டர் சர்டிபிகேட் வச்சுட்டு இருக்கிறதுனா நிறைய விஷயங்கள் இருக்கும். உணவு பார்ப்ப அதிகாரி வந்தாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் பார்ப்பாங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள் நீட்டா வச்சிருக்கணும் அப்படிறது எல்லாமே ஒரு ஒரு விழிப்புணர்வு நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒரு திருப்தியோட நம்ம இந்த கிளாஸ் முடிச்சு நம்ம எண்ணலாம். இப்போ 10 நிமிஷம் எல்லாமே பிரேக் எடுப்போம். தேங்க்யூ.